லக்ஷ்மி ஃபார்ம்ஸ் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி நல்ல ஒரு பெருங்கூட்டு வர்க்கத்தை சார்ந்த மாடு அதிக கறவை திறனில் கம்மியான விலையில் வந்து பார்த்தோன்னா விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ பார்த்துருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா 3ஆம் ஈத்து மாடு, 9 மாத சினியாக இருக்குது. கன்றுன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னும் 15 நாள் டைம் இருக்கிறதா சொல்லி தான் விற்பனையில் இருந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. குழந்தைகள், பெண்கள், பெரியவங்கன்னு சொல்லி யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு வந்து காலணிக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி தான் விற்பனையில் இருந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மடிவளம், காம்பு மாடு அப்படின்னு சொல்லி எதுலையுமே குறை சொல்ல முடியாத ஒரு மாடாக தான் இந்த மாடு வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி நம்ம சேனலில் விற்பனைக்கு வந்திருக்கு. 2ஆம் ஈத்துக்கு வந்து ஒரு நாளைக்கு 20 லிட்டர் கொடுத்ததாகவும் இந்த 3ஆம் ஈத்துக்கும் அதே 20 லிட்டர் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி விற்பனையில் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நல்ல பெருங்கூட்டு வர்க்கத்தை சார்ந்த மாடு. எல்லாத்துக்கும் மேலே இது வந்து ஒரு ஜெர்சி மாடு. என்னடா ஜெர்சி மாடு அப்படின்னு சொல்லி புதுசாக சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க. ஏன்னா ஹெச்எஃப் மாடு ஒரு 20 லிட்டர் கறக்கிறதும் ஜெர்சி மாடு வந்து ஒரு 20 லிட்டர் கறக்கிறதுக்கும் வந்து பார்த்தோன்னா ரொம்ப வித்தியாசம் இருக்குது. ஹெச்எஃப் மாடு எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து பார்த்தோன்னா இப்போ வீட்டுக்கு போயிருந்தப்போ பார்த்தப்போ ஹெச்எஃப் மாட்டோட பால் வந்து பார்த்தோன்னா ஒரு லிட்டர் 35 ரூபா விழுவுது. ஜெர்சி மாட்டோட பால் வந்து பார்த்தோம்னா லிட்டர் வந்து 40 ரூபா விழுவுது. அப்படிங்கும் போது 20 லிட்டருக்கு வந்து எவ்வளோன்னு நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. 20 லிட்டருக்கு ஒரு நாளைக்கு வந்து 100 ரூபாய்க்கு எக்ஸ்ட்ராவே இந்த மாடு வந்து பால் ஊற்றும். ஏன்னா ஹெச்எஃப் மாடு 35, ஜெர்சி மாடு 40 அப்படிங்கும்போது அதே 20 லிட்டர் கறவை திறன் இந்த மாடு வந்து கொடுக்கும்போது பாலில் வந்து பார்த்தோம்னா ஃபேட் எஸ்என்எஃப் கண்டது அதிகமாக இருக்கும். லாபமும் வந்து உங்களுக்கும் வந்து அதிகமாக இருக்கும். இந்த மாடு வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா தென்காசி மாவட்டத்தில் இருந்து வீரசிகாமணி அப்படின்ற இடத்துல இருந்தால் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் வந்து டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரூபாய் 78,000 மட்டுமே வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய சைஸில் இந்த மாதிரியான மாடு 20 லிட்டர் கறக்கக்கூடிய கறவை திறன் கொண்ட மாட்டை வந்து பார்த்தோம்னா 78,000 வந்து விலை சொல்கிறது வந்து பார்த்தோம்னா ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. ரொம்பவே விலை கம்மியாக தான் இந்த மாடு வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு, கேரளான்னு சொல்லி எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லியும் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. நம்ம சொல்லியிருக்கக்கூடிய விலை வந்து பார்த்தோம்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. இதுலேயுமே வந்து ரொம்ப அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. 3ஆம் ஈத்து மாடு, பெருங்கூட்டு வர்க்கத்தை சார்ந்த மாடு, ஒரு ஜெர்சி மாடு, பாலில் வந்து ஃபேட் எஸ்என்எஃப் கண்டென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய மாடு, 20 லிட்டர் கறவை திறன் கொண்ட மாடு, வெறும் 78,000 மட்டுமே வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பஸ்ஸில் காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.